நீங்கள் பார்த்துக்கிட்ட நான் நினைக்கிறேன் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் ரெனோவேஷன் பண்ணியிருக்கோம். அது என்ன ஃப்ரிட்ஜ் பாக்ஸ், அதுக்கு என்னென்ன டூல்ஸ் போட்டுக்கலாம் அப்படின்னு தான் பேக் கேமரா காட்டுறேன். அது இல்லாமல் முக்க பார்த்தீங்கன்னா அந்த ஒட்டுறது அந்த கழுவுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா டைம் லேப்ஸ் தான் வரும். ஏன்னு பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப லெந்தாக போயிடும். டைம் லேப்ஸ் தான் போட போகிறேன். ஓகே, ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பீஜமுடு டான் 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 டான். இப்போ வந்து இதான் பார்த்தீங்கன்னா டேங்க். இது வந்து கிட்டத்தட்ட இது எவ்வளோலேருந்து இதெல்லாம் மொத்தமே ஃப்ரீசர் பாக்ஸோடு சேர்த்து வரும். இந்த ஃப்ரீசரை பார்த்தீங்கன்னா கப்பி ஃப்ரைஸ் விட போகிறேன். ஓகேங்களா, ஸோ இதெல்லாமே நான் லீக்கேஜ் ஃபிக்ஸ் பண்ணணும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எனக்கு உடஞ்சிருக்கு. ஓகேங்களா, ஸோ இந்த இடத்துல இப்படி வச்சு ஒட்டணும். எல்லாமே அந்த இடத்துலையும் கொஞ்சம் பெரிய கிடக்கு, அதுவும் ஒட்டணும். இதுக்கு நான் வந்து என்ன கம் யூஸ் பண்ண போகிறேன் அப்படின்னா ரைஸ் நான் வந்து மொத்தமாக 30 ரூபா 30 ருபீஸ் பாக்கெட் எம்சியில் 3 வாங்கியிருக்கேன். எனக்கு எவ்வளோ யூஸ் ஆகுதுன்னு தெரியாது, பட் நான் நிறையாவே வாங்கிக்கிட்டேன். யூஸ் ஆகும், ஏன்னா அது வேஸ்ட் ஆகிற பொருள் கிடையாது, அதனால் நான் நிறையா வாங்கிக்கிட்டேன். ஓகேங்களா, ஸோ நெக்ஸ்ட்டு இதோட லென்த் பார்த்திங்கன்னா ஒரு 4 feet to 5 feet க்ராஸ் ஆகாமல் கண்டிப்பாக இருக்கும். ஸோ அது இல்லாமல் இது வந்து ஒரு 2 feet, இது வந்து ஒரு 2 feet க்யூப் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் இது வந்து ஒரு 1 feet 1.25 அடி இருக்குது. இது வந்து ஒரு 2 அடி இருக்கும். ஓகேங்களா, இது எல்லாமே நான் க்ளீன் பண்ணும். ஓகே, டைமில் வீடியோ பாருங்கள். ஓகேங்களா, இப்போதைக்கு இப்படி தான் க்ளீன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா, ஸோ கொஞ்சம் இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். மட்டும் இன்னொரு கழுவிட்டு அப்புறம் நான் ஒட்ட ஆரம்பிச்சிட்டு அப்புறம் கழுவிக்கலான்னு இருக்கேன். ஏன்னா விட தண்ணி லீக்காது, அதனால தான். ஓகே, ஸோ இப்போ நம்ம ஒட்டுறதை பார்ப்போம். Holding on to what I know, to everything I've learned, what is real and fabricated, what is wrong, what is my problem, what can I get out of this world that I created, fighting the storms in my head, don't know where I have been, I'm alone, no one to turn to, no one understands, shit's too complicated. இதான் இப்போ ஃப்ரிட்ஜோட கண்டிஷன். ஒட்டிட்டேன். இந்த இடத்துல கொஞ்சம் வேலை இருக்குது, இந்த இடத்துல ஒட்டணும். நான் வந்து 1 feet தான் நான் பிளான் பண்ணியிருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா இங்கே இருந்து 1 feet தான் தண்ணி ஊற்ற மாதிரி பிளான் பண்ணியிருக்கேன். கிட்டத்தட்ட இவ்வளோ தூரம் வரும். ஓகேங்களா, ஸோ பாருங்கள், கிட்டத்தட்ட இவ்வளோ வரும். ஸோ இன்னும் இதில் பார்த்தீங்கன்னா அங்கே 2 இடத்துல மட்டும்தான் ஒட்டியிருக்கேன். இந்த இடத்துலலாம் ஒட்டிட்டேன். இது ஒன்று இருக்குது, இது ஒன்று இருக்குது. அப்புறம் இங்கே ஒரு சின்ன ஹோல் இருக்குது. அப்புறம் இது 2 அடைக்கணும். ஓகேங்களா, எனக்கு கிட்டத்தட்ட வந்து 30 ரூபா அந்த 30 ருபீஸ் இருக்குது பார்த்தீங்கன்னா, அதில் எனக்கு 4 இது வரைக்கும் யூஸ் ஆகிடுச்சு. எப்படி இருந்தாலும் இன்னும் 2 தீந்துடும். ஓகேங்களா, மொத்தம் 6 பாக்ஸ் எனக்கு தேவைப்பட்டுச்சு இந்த ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் முடிக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா எனக்கு அங்கே ஒரு ஹோல், இங்கே ஒரு ஹோல், 2 ஹோல் இருந்துச்சு. அது இல்லாமல் எனக்கு இங்கே 1 feet கவரமாக தான் டவுட் இருக்குது. இவ்வளோ தூரம் இங்கே ஊற்ற முடியும். ஓகேங்களா, இந்த இது இருக்குது. ஓகே, பார்ப்போம். ஃபைனலி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரிட்ஜ் டேங்க் ரெடி. இங்கே நிற்கிற பாருங்க, இப்படி தான் நம்ம பார்ட்னரு. ஓகேங்களா, அந்த கப்பி வாங்கினான்ல, இந்த கப்பீஸ் இங்கே நிற்கிது பாருங்க, இந்த கப்பீஸோட ஓனர். ஓகே, ஸோ இதான் வந்து நம்ம ஃப்ரிட்ஜ் டேங்க் இப்போ ரெடி ஆகிட்டு இருக்குது. இங்கே ஒரு ஃப்ரிட்ஜ் பாக்ஸ் எல்லாமே ஒரு அடைச்சிட்டேன். லீக்கேஜ் டெஸ்ட்டும் முடிஞ்சிருச்சு. ஓகேங்களா, இது ஃபில் ஆனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஃபைனலி ஃப்ரிட்ஜ் டேங்க் ரெடி. ஓகேங்களா, கொஞ்சம் க்ரீன் ஆல்கே வாட்டர் ஃபார்ம் ஆகிருக்கு, கலர் இப்படி இருக்குது. ஓகே கைஸ், ஓகே, ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.